ஹாய், இன்னைக்கு இட்லி மஞ்சூரியன் தான் வந்து செய்ய போகிறோம். வீட்டில் இட்லி மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது ரொம்பவும் சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபின்னு கூட வந்து சொல்லலாம். இதுக்காக நான் 2 இட்லி வந்து எடுத்துக்கிறேன். இந்த இட்லியை சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வந்து இதை விட சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுக்க போகிறோம். இது வந்து ரொம்பவும் கிறிஸ்பியாக வந்து புரிய வேண்டிய அவசியம்லாம் இல்லை. கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு பொரிஞ்சால் போதும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து கிறிஸ்பியாக ஆகிடுச்சுன்னா வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. இப்போது இட்லி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 4 பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பாதி வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நான் பாதி தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து வெந்தால் போதும். இப்போது வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இட்லியை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துக்கின பிறகு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இப்போது இட்லி மஞ்சூரியன் நல்லா சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.